மீனா பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. வீட்டில் யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது இல்லையா, அப்பாவுக்கு எப்படியாவது சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க அம்மாவும் மடியில் படுத்துட்ருக்காங்க. சரியாயிடுமா, அப்பாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக முல்லை கண்ணை 2 பேருமே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. மீனா கிட்ட வராங்க. இங்கே பாரு மீனா, நான் சொல்கிறத கேளு, அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு முல்லை கேட்குறாங்க. ஏன் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஷாக் ஆகுறாங்க முல்லை. என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆமாம், எங்கள் குடும்ப பிரச்சனை இது, இதில் எதுக்காக உங்கள் வீட்டுக்கார் வந்து தலையிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. என்ன மீனா இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முல்லை கேட்குறாங்க. அப்படி தான் பேசுவேங்க, அப்படி தான் பேசுவேன். ஏன்னா அடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிறது என்னோட அப்பா. அவர் எப்படி இருந்தார், எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணார். இன்றைக்கி அவர் உயிரோடு வருவாரா என்னன்னே தெரியல, அந்த நிலமையில இருக்குது. இதே நிலமையில நீங்கள் இருந்தால் தான் என்னோடய வலி உங்களுக்கு என்னென்னு புரியும். நான் எவ்வளோ மனசுக்குள்ளே கஷ்டப்படுறேன் தெரியுமா உங்களுக்கு. தயவு செய்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே உங்கள் அம்மாவுக்கு கோவம் வருது. என்னோட குடும்பம் இப்படி நில குலைஞ்சதுக்கு காரணமே நீங்கள் தான். முதல்ல என் கண்ணு முன்னாடியே நிற்காத, போயிடு, வீட்டை விட்டு வெளியே போ அப்படி சொல்லிட்டு மீனாவோட அம்மாவும் கத்துறாங்க. உங்களை நம்பினது எல்லாமே போதும், இனிமேல் எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது சம்மந்தமாக இங்கே பேசுகிறதுக்கு யாருமே என்னை பார்க்க இனிமேல் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. போங்க இங்கேருந்து, தயவு செய்து வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கத்துறாங்க. என் குடும்பத்தை இப்படி ஆக்கிட்டீங்களே, என் பொண்ணு உங்கள் குடும்பம் தான் முக்கியம்னு எப்படி வந்தா உங்களுக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணி பேசுவாள். ஆனால் கடைசியில் என் வீட்டுக்காரையும் ஒரு வழி பண்ணிட்டீங்கல்ல, இன்றைக்கி என் வீட்டுக்காருக்கு ஏதாவது ஒன்று ஆகட்டும், எல்லாரையும் ஒரு வழி பண்ணிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மாவும் கத்துறாங்க. என்ன பண்ணுறதே தெரியல. முல்லை பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. மீனா கிட்ட போய் பேசுறது எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது கண்ணை சொல்கிறாரு, அண்ணி இப்படி பேசுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க கொஞ்சம் கூட நம்ம கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு கண்ணை.